ஹாய்டா, எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு பேசி. நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? மது, லஞ்ச் டைம் ஆச்சு, சாப்பிடலாவா? யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கிற இவ்வளவு நேரமா? ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கேன். யார் அந்த ஃப்ரெண்டு? கூட நான் பேசுறேன். அதான் சொல்றேன்ல ஃப்ரெண்டுன்னு. பரவாயில்ல, கூட நான் பேசுறேன். சரி, சமாளிப்போம். ஹலோ ஹலோ, நான் பிரீத்தி பேசுறேன். பிரீத்தியா? சரி, ஓகே. யாரா இருந்தாலும் சாப்பாடு தான் முக்கியம். வா சாப்பிடலாம் ஃபர்ஸ்ட். Come on. சரி சரி, நீ போ, நான் சாப்பிட வரேன். A few minutes later. ஹலோ, பிரீத்தியா? நம்ம தான் பெரிய கதை, நம்மளோட பெரிய கதை இருக்கும். இதுதான் சமாளிக்கணும். ஹலோ, நான் வந்து மதுவோட பார்ட்னர் பேசுறேன். நான் உங்களை மது கூட பார்த்ததே இல்லையே. பிரீத்தி, யார் கூட பேசிக்கிட்டு இருக்க? ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்கேங்க, இருங்க வரேன். சாப்பிட கூப்பிடறேன்ல, வரமாட்டியா? இருங்க, ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்கேன்னு சொல்றேன்ல. யார் அது? கூட நான் பேசுறேன். ஹலோ ஹலோ